பஸ்டி மினிட் இந்தோனேஷியா தான் கைஸ். அங்கே இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சூறாபாயாவா என்னமோ ஒரு ஊருக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ஃப்ரீ ஃபயர் வீடியோ வந்து கைஸ், மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லோரும் பண்ணிடுங்க கைஸ், ப்ளீஸ் கைஸ். நான் வேறு புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் க்ரோ ஆகிறதுக்கு நீங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணி நினைக்கிறேன் இல்லை, பண்ணிடுங்க. லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. எப்போயா ரெடீம் கோடு கொடுத்தாலும் கொடுப்பேன், டைமண்ட் ரெடீம் கோடு கொடுத்தாலும் கொடுப்பேன். ஃப்ரீ ஃபயருக்கு பேசிகிட்டு இருக்கும் போது குறுக்கால வரைய பொறுக்கிப்பல. சாரி ஃபார் த 18+, இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் உர்றாடே, ஐயோ சொருவிட்டனே. மாற்றிட்டோ என்ன பண்ண, 20,000 கொடுத்துட வேண்டியதான். நெட்டு வந்துடணுமோ? ஆமாம். ஏதாவது ஆடை கீடை போட்டுற போகிறாங்க. இல்லை வேலை போடல, நெட் ஆஃப் பண்ணிடுவாங்க. குறுக்க விளம்பரத்தை போடுவாங்க. ஓடு ஓடு ஓடுன்ற போது வண்டியை புயலகத்தில் ஓடு. எம்மாடி சொருவியாச்சு வெற்றிக்கிறோமா? செடியை சொருவிட்டோமே, எப்படி செடி நிற்கிது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. திஸ் இஸ் கேம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எத்தனை தடவை சொல்ல நானும் சொல்லிட்டே இருக்கேன். நான் பாட்டு லூஸ் மாட்டேன். மாடி ஸ்டேடியை வளைக்க முடியல. ஒரு சிலவெல்லாம் கடுப்பாயிட போகிறீங்க. ஐயோ வண்டிக்குள்ளே தண்ணி போயிடுவேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. கேமு எதுக்கும் ஒரிஜினல் மாதிரி மூடிப்போனால் நான் சொல்கிறது மூடிப்போன்றது வந்து நான் எப்படி சொல்ல, பஸ்ஸோட அந்த ஃப்ரண்ட் இடம் மூடிப்போம், இல்லாட்டி இன்ஜினுக்குள்ளே தண்ணி போயிடும் அப்படின்னு ஒரிஜினல் மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். டிராஃபிக் லைன்லாம் ஒரிஜினல் ஏன்டா டிராஃபிக் லைன் மடிக்க வேண்டியதுதான். அப்படி தான் ஒருத்தமையான வெற்றிகரமாக உரசியாச்சு. என்ன பஸ் ஸ்டாப்பே காணோம். ஆனால் எட்ரோல நான் கூட 47 பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்க லிட்டரையும் பார்க்கல. யாரா நீ? நான் கூட 45 பேர் பேசஞ்சர் இருக்காங்களாக்கன்னு நினைச்சேன். லிட்டரா பெட்ரோல் போலியே. பரவாயில்ல, ஓட்டுவோம். புயலத்தில் போட்டிருக்கேன். இருக்கிறது 6 கியர் தானே. 5வது கியரில் போயிட்டுனேன், 6வது கியரில் போகிறேன். புயலத்தில் போயிட்டுருக்கான். எங்கேயாவது போய் நான் இடிச்சேன்னா வீடியோ முடிச்சிடுவேன். இடிச்சாச்சு. ஓகே கைஸ், மறக்கலாமா? வாயெல்லாம் குழந்தை மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு ஃப்ரீ ஃபயர் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.